ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தூத்துக்குடியிலேருந்து சென்னை ரிட்டர்ன் வந்துட்டேன். தூத்துக்குடி போய் ஒரு 4-5 டேஸ் கிட்டே இருக்கும் அப்படி தான் தோணுச்சு. அதுக்குள்ளே 10 டேஸ் ஆகிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது ரிட்டர்ன் கிளம்பும்போது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஒரு 2 or 3 டேஸில் நார்மல் ரொட்டீன் லைஃப் வந்துடும். ஒரு 7:20 கிட்ட ட்ரெயின் வந்து எக்மோர் ரீச் ஆச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே எல்லா திங்ஸையும் அன்பேக்கிங் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். வந்தோன்னே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒர்க் கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மெதுவாக பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆக்கிடுவோம். கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் சாலக்கருவாடும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ட்ராவல் பண்ணும்போது மோஸ்ட்லி அந்த கருவாடு அப்படி ஐட்டம்லாம் கருவேப்பில் வச்சு கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு பேக்லலாம் ஸ்மெல் வராது. வேறு எந்த திங்ஸ்லேயும் அந்த ஸ்மெல் வராது. இந்த டைம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அதையும் கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி மாற்றி மாற்றி குடித்ததுனால பப்புக்கு எனக்கும் கோல்டு ஆகிட்டு, அதனால் கஷாயம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டங்கத்திரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காய வச்சு தேவைப்படுறப்போ சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி போட்டுக்கிடுவேன். இது கூட ஒரு சின்ன துண்டு சுக்கு, அக்கரை, சித்திரை, காயம், ஜீரகம், மிளகு, ஓமம் இது தான் போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு கஷாயம் ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஆறுன பிறகு அதில் தேன் மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா தொண்டை கோல்டு இருந்தது அப்படின்னா உடனே சரியாயிரும். இந்த அக்கரை, சித்திரை அதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் அதை மட்டும் சுக்கு இது 3ஐயும் வந்து உரலில் நல்லா இடித்து போட்டுக்கிட்டேன். இந்த ஒர்க் பண்ணும்போதே காலையில் டீயும் போட்டு குடித்தாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து கஷாயம் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டேன். மற்ற மார்க்கெட்லேருந்து இல்லாத காய்கறி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இது தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சிட்டேன். காலையில் டிஃபனுக்கு வந்து பொங்கல், சட்னி இது தான் பண்ணியிருந்தேன். பொங்கல்லையும் கொஞ்சம் மிளகு அதிகமாகவே சேர்த்துருந்தேன். இந்த டைம் வந்து மிளகு அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரம் த்ரோட் பெயின்லாம் சரியாயிரும். சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் லன்ச்சு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் போட்டு சாம்பார் தான் பண்ண போகிறேன். அப்புறம் அவியல் பண்ணியிருக்கேன். பச்சடியும் பண்ணியிருக்கேன் வெண்டைக்காய் போட்டு. மோஸ்ட்லி சாம்பார் பண்ணுற அன்னைக்கு பச்சடி அவியல் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே குழம்புக்கு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் வச்சுருந்தேன். ரைஸும் அந்த டைமே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ சைட் டிஷ் பண்ணாலுமே எனக்கு அப்பளம் இல்லை அப்படின்னா அந்த சாப்பாடு வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரியே ஃபீல் ஆகாது. அதனால் எனக்கும் பப்புக்கும் ஒரு 4-5 பீஸ் வந்து அப்பளம் பொரித்து எடுத்துக்கிட்டோம். குக் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக வந்து டீ போட்டு குடிச்சிட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே எனக்கு சாப்பிட்டோன்னா ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணணும் அப்படின்னா குயிக்காக ஒர்க்கெல்லாம் முடிச்சிடுவேன். அதனால் ஈவினிங் தான் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணினேன். ஒரு 7 கிட்ட தான் அத்தான் டியூட்டி முடிஞ்சு வந்தாங்க. அப்படி சும்மா அவுட்டிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுகார்பேட் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு எப்போவும் ரெகுலராக சாப்பிட்ற கடையில் அத்தோ சாப்பிட்லான்னு பார்த்தா அந்த கடை இன்றைக்கி க்ளோஸ்டு. அதனால் இன்னொரு கடையில் அத்தோ அப்புறம் முட்டை மசாலா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு